என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ண தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா டாப் 5 பேபிளேடர்ஸ் அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் 5th பிளேஸில் இருக்கிறது நம்ம ஐகர் ரகாபானி. ஸோ இவர் பார்த்திங்கன்னா என் 5th பிளேஸில் பிடிச்சிருக்கேன்னா இவர் பார்த்திங்கன்னா ரொம்ப மற்ற சீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மொக்கையாக காமிச்சிருப்பாங்க. அதனால தான் இவர் 5th பிளேஸில் பிடிச்சிருக்கேன். பட் இவருமே பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர்னு சொல்லலாம். ஸோ இவர் பார்த்திங்கன்னா எல்லா மேட்ச்லையுமே மேக்ஸிமம் ஜெயிப்பாக தான் செய்வார். ஸோ அதுக்கடுத்து இருக்கிறதே நம்ம ஃப்ரீடெல்லாம் ஹோயா. இவர் பார்த்திங்கன்னா ஒரு கூலான பிளேடர். அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்ப ஆக்ரோஷமானால் இவரோட மசில்ஸ்லாம் ரொம்பவே அதிகமாகும். ஸோ இவர் பார்த்திங்கன்னா மற்றவங்கள வான்னு கூப்பிட்டா யாருக்குமே பயப்படவே மாட்டாங்க. ஈவன் வால்ட்டே கூப்பிட்டா வருவாங்க. ஸோ அதுக்கடுத்து இருக்கிறது நம்ம வால்ட் பார்த்திங்கன்னா ஏன் இந்த பிளேஸில் போட்டிருக்கேன், ஒரு பிளேடர் இருப்பார், அவங்க யாருமே தகுடிச்சுக்க மாட்டாங்க, நம்ம ஷூக்கர்னை மட்டும் தான் தகுடிச்சுப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த பிளேஸில் போட்டிருக்கேன். பட் வால்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான கேரக்டர். பேடல் பண்ணும்போது ரொம்ப ஃபன் பண்ணி தான் எதிர்பார்ப்பார். ஸோ அதுக்கடுத்து இருக்கிறது நம்ம ஷூக்கர்னை பார்த்திங்கன்னா அப்படின்ற ஒரு பேடரை பார்த்திங்கன்னா தகுடிச்சிருப்பாங்க. அதனால தான் இந்த பிளேஸில் பிடிச்சிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷூக்கர்னை பார்த்திங்கன்னா ரொம்ப அக்ரெசிவான போட்டியாளர்னே சொல்லலாம். பேபடல் பண்ணும்போது ரொம்ப அக்ரெசிவாக இருப்பார். ஸோ நம்ம தான் ஃபஸ்ட்டு பிளேஸ் போட்டிருக்கேன். அவர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்ஸான பிளேடர். ஷூக்கர்னாகிட்டே ட்ரைனிங் எடுத்து ஷூக்கர்னையை தோக்கடிச்சு மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்ம ஷூக்கர்னை பார்த்திங்கன்னா தோக்கடிச்சிருப்பாங்க. ஸோ அவ்வளோதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ண தான் நான் பண்ண வீடியோஸ்